காட்டுக்கு ராஜா சிங்கம். ஆண் சிங்கம் பார்த்தீங்கன்னா 90% வந்து வேட்டைக்கே போகாது. பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வரதை மட்டும் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கும். ஆண் சிங்கம் சராசரி 250 கிலோ வரைக்கும் இருக்கும். சிங்கம் கர்ஜிக்கிற சவுண்டு பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் வரைக்கும் கேட்கும். பூனை இனத்தை சேர்ந்தது தான் புலி, சிங்கம். சிங்கத்துக்கும் புலிக்கும் இனிப்பை வந்து சுவைக்க தெரியாது. ஆண் சிங்கத்தோட சராசரி ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 வயசு வரைக்கும் இருக்கும். பெண் சிங்கம் வந்து 15லேருந்து 16 வயசு வரைக்கும் இருக்கும். மலை சிங்கங்கள் வந்து பெரும்பாலும் வந்து அதனோட இரையை வந்து புதைச்சி வச்சுட்டு பசிக்கும் போது சாப்பிடும். ஆஃப்ரிக்கா இந்த இந்தியாவில் தான் சிங்கம் வந்து அதிகமாக இருக்குது. சிங்கம் வந்து தனியாக வந்து வேட்டையாடாது, கூட்டமாக தான் வேட்டையாடும். கோழி வந்து ஒரே உதையில் மனுஷனை கொல்கிற சக்தி இருக்குது. அது மாதிரி தான் சிங்கமும் ஒரே உதையில் செத்து போயிடும். பிடாரி மயிர் அதிகமாக இருக்கிற ஆண் சிங்கத்தை தான் பெண் சிங்கங்கள் விரும்பும். சிங்கத்தை எதிர்த்து சண்டையிடுற சக்தி பார்த்திங்கன்னா பெரும்பாலும் முள்ளம்பன்றி கூட்டத்துக்கு இருக்குது. ஃபார் வாட்சிங்.